கேம்பிங் போறப்ப குளிக்க தண்ணி இல்லன்னு கஷ்டப்படுறீங்களா? அப்போ இந்த ரீசார்ஜபிள் கேம்பிங் ஷவர் உங்களுக்கு தான். இதுல எல்சிடி டெம்பரேச்சர் டிஸ்ப்ளே இருக்கு. அதனால தண்ணீரோட டெம்பரேச்சரை லைவா பார்க்கலாம். பவர்ஃபுல் வாட்டர் ஃப்ளோ, ரீசார்ஜபிள் பேட்டரியும் இருக்கு. அதனால எங்க வேணாலும் ஈஸியா கேரி பண்ணி யூஸ் பண்ணலாம். கேம்பிங், டிராவல், பீச், பைக் ரைட், பெட் பாத், கார் வாஷ் எல்லாத்துக்குமே பெர்ஃபெக்ட். ஒரு சார்ஜ் போட்டா ஃப்ரெஷ் ஷவர் ரெடி. இந்த ப்ராடக்ட்டோட லிங்க் பயோல இருக்கு. கிளிக் பண்ணி செக் பண்ணுங்க. இப்படிப்பட்ட யூஸ்ஃபுல் கேஜெட்ஸ் வீடியோக்களுக்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.